நிறைய பேர் நினச்சிருப்பாங்க இந்த கபத்னால தான் வந்து நமக்கு இந்த சளி தொந்தரவு வருது அப்படின்னு. ஒரு சில பேருக்கு உடல் சூடு அதிகமாகும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த சளி தொந்தரவு வரதுக்கு ஆரம்பிக்கும். பயப்பட வேண்டாம், இது நம்ம முழுமையாக சரி பண்ணிக்கலாம். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு நாட்டு மருந்து கடையில் வந்து தாலிசாதி சூர்ணம் கிடைக்கும் சரிங்களா. ஸோ இந்த தாலிசாதி சூர்ணம் என்ன பண்ணணும்னா, டெய்லி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 கிளாஸ் பாலில், வெது வெதுப்பான பாலில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த தாலிசாதி சூர்ணம் மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்லாவே வந்து இருமலும் சரி சளியும் சரி கம்மியாக ஆரம்பிக்கும்.